அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது லாய்டோட இன்வெர்டர் மாடல் 10.5 kg ஃப்ரண்ட் லோடிங் மிஷின். இந்த மாடலில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்க்குறோம். மை சைக்கிள் ப்ரோக்ராம் இருக்குது, அண்ட் காட்டன் ப்ரோக்ராம், மிக்ஸ் ப்ரோக்ராம், வாஷ் அண்ட் ட்ரை ப்ரோக்ராம், வெறும் ட்ரை ப்ரோக்ராம், எக்கோ ப்ரோக்ராம், பேபி கேர் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் எல்லாமே ரொம்ப யூனிக்கான ப்ரோக்ராம்ஸ். இதை பற்றி நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஷிஃப்ட் 15 அப்படிங்கிற ப்ரோக்ராம் இருக்குது. ட்ரம்மை எப்பவுமே கிளியராக வச்சுட்ருக்கேன். ஸ்டெரிலைசேஷன் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. காட்டன் எக்கோ ப்ரோக்ராம், உல்லன் கிளாத்துக்கு செப்பரேட் ப்ரோக்ராம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரின்ஸ் அண்ட் ஸ்பின் ப்ரோக்ராம் இருக்குது. வெறும் ஸ்பின் மட்டும் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் பண்ணுற டெக்னாலஜியும் இந்த மாடலில் இருக்குது. இது இந்த ஜாக் டயல் மூலமாகவே நீங்கள் ரொம்ப சிம்பிளாக செலக்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஸ்பெஷல் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிலே வாஷ், ஸோ நீங்கள் டைமை டிலே பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டா வாஷ், ஒரு லாங் ப்ரோக்ராமை ரொம்ப ஷார்ட் பீரியடில் உங்களால் வாஷ் பண்ணிக்க இந்த மாடலால் முடியும். டெம்பரேச்சர் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. 0 டிகிரி சென்டிகிரேட்லேருந்து 90 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் உங்களுக்கு எந்த டெம்பரேச்சர் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸ்பின்னோட ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் சைலண்ட் வாஷ் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஹைஜீன் ட்ரை கிடைக்கணுங்கிறதுக்காக ஸ்டீம் வாஷ் டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. பெஸ்ட்டு ஸ்பின்னிங் எஃபிஷியன்சி கிடைக்கணுங்கிறதுக்காக 1500 RPM இந்த மாடலில் இருக்குது. அண்ட் ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ஸ்டார்ட் பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும். அண்ட் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாடலோட கெப்பாசிட்டி 10.5 kg மாடல். அண்ட் ஸ்லாஷ் போட்டு 7 kg கொடுத்துருக்கிறது எதுக்காக அப்படின்னா, இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 100% ட்ரையர் மாடல். ஒரு 7 kg கிளாத் நீங்கள் போட்டு மிஷின் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அந்த 7 kg கிளாத்தை ஃபுல்லாக ட்ரை பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் வாஷ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ணி நீங்கள் டேரெக்டாக பியூரோக்குள்ளேயே வைக்க முடியும். அந்தளவுக்கு உங்களோட துணியை பக்காவாக ட்ரை பண்ணியும் கொடுத்துரும். அண்ட் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்க யூனிக்கான விஷயம், இதில் கொடுக்குற ஹைஜீன் ப்ளஸ் ஸ்டீம் டெக்னாலஜி. ஸோ ஸ்டீம் டெக்னாலஜி மூலமாகவும் நம்மளோட கிளாத்தை இதில் ரொம்ப பெஸ்ட்டாக ஃபஸ்ட் கிளாஸாக வாஷ் பண்ணி கொடுக்க முடியும். அண்ட் இதில் நம்ம அடுத்து பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதோட ட்ரம் தான். இந்த ட்ரம் ஒரு அல்ட்ரா கியூப் வாஷ் ட்ரம். ஸோ இதோட டிசைனே உங்களுக்கு சொல்லும். இதில் போடுற துணிங்க ரொம்ப ஜென்யூனாக வாஷ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஃபேப்ரிக்ஸ் டேமேஜஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே இதில் நடக்காது. இதில் கொடுத்துட்ருக்க அழகான அந்த லிஃப்ட்ஸ், இதிலேருந்து இன்டெலிவென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்டர் ஷவர் இங்கேருந்து நமக்கு கிடைக்கும். ஸோ பெஸ்ட்டு பெடல் லிஃப்ட் ப்ரோக்ராம் கொடுக்கறதுனால துணிங்களோட தம்பிள் ஆக்ஷன் டெக்னாலஜி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்ட் இது ஒரு இன்டெலிஜ் ஸ்டீம் ட்ரை மாடல். 99.99% ஸ்டெரிலைசேஷன் செஞ்சு கொடுக்குற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் மாடல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் இந்த மாடலோட வேரண்டி 2 years காம்ப்ரஹென்சிவ் வேரண்டி இருக்குது. 10 years இதோட மோட்டர் வேரண்டி இருக்குது. ஸோ பெஸ்ட் மாடல் இன் லாய்ட் ப்ராடக்ட்.